Good evening all. I would like to welcome the chief guest, our advisor, members of managing committee, principal, teachers, grandparents, parents and lovely students. We are blessed to have you all here today. Ramana Vidyalaya is one of the best schools in Rajapalayam, not only for its results but also for its culture too. We do not just focus on academics, but we try to teach things which will help our students to be good citizens and good individuals too. I feel proud to say that we have very talented students. Here are their achievements. Academics. Our schools acquired centum results in 10, 11, 12 in public examination. M. Harini of 10th standard acquired 493 out of 500. This is the third place in our district. In 10, two students obtained 100 out of 100 in science and 9 students in social. In 11th public exam, B. Padma Priya got school first and secured 578 out of 600. She also got 99 out of 100 in chemistry. In 11th, 10 students secured 99 out of 100 in Tamil. Two students got 99 in computer science. G. Muthu Venkateshwari of 12th secured 1,150 out of 1,200, which is the first mark in Rajapalayam zone in Biomax group. In Virudhunagar district, only two students got 200 out of 200 in physics. I can proudly say that in these two, one is our student Guru Prasad. Two students acquired centum in Max, sports and games. At zonal level, our schools acquired 13 first prizes, 20 second prizes and 8 third prizes. M. Santosh Mari of 11th standard has made a new zonal record in Rajapalayam zone in triple jump. For the past 12 years, zonal record was 13.12 meters. This year, our student M. Santosh Mari broke the record and made a new record of 14.83 meters. At district level, our school got 10 first prizes, 4 second prizes and 1 third prize. At divisional level, our school got 12 first prizes, 11 second prizes and 2 third prizes. 15 players are selected for state level. Co-curricular activities. Tamil Nadu government conducted Kalai Arivi Thiruvila from zonal to state level. The following students were selected for state level, which held on 31st August 2018. In Monarch, V. Vishnuvardhan. In Mimicry, S. Nitish Kumar. In Tamil Elocution, B. Padma Priya. In Essay Writing, K. Udayadarshini. In Clay Modeling, P. Lavanya. In this, S. Nitish Kumar and K. Udayadarshini were honored for their first and second place by our Educational Minister. On June 25th, P. S. Kumarasamy Raja Trust conducted quiz competition. In this, B. Padma Priya of 12th received rupees 800 cash award and L. Bhuvaneshwari of 12th received rupees 600 cash award. On July 27, Ramakrishna Seva Sangam conducted competitions. In Tamil speech, I. Janani Sri Shiva of 11th got first, of 9th got first prize, K. M. Shruti of 8th got second prize. In Tamil recitation, A. Netra of 6th got first prize. K. Priyadarshini of 6th got second prize. On July 29, Sri Ram Tamil Literature Tirunelveli conducted drawing competition. M. Vishnu Shankar of 9th got third prize. August 29, Tamil Valarchiturai conducted on-the-spot speech competition for both school and college level. Our student or Neha Meena of 11th got first prize with cash award of rupees 10,000. On September 2nd, Vivekananda Gendra conducted competition. In drawing, Vishnu Priyadarshini of 9th got second prize. In Tamil recitation, M. Smitra of 9th and Vishnu Nadarajan of 5th got first prizes. In 150th anniversary of Gandhiji celebration, our school is honored by giving an opportunity to deliver a speech by our student, M. Kavita Shri and Srimati of 9th,
at Collectorate in Virudhunagar. On October 11th, Bharat Heavy Petroleum Limited conducted drawing competition. P. Bhanupriya of 7th and P. Deepika of 9th got first prize. Vaishnavi of 5th and Naveen of 8th got second prize. On October 12th, Tamil Nadu government celebrated World Savings Day by conducting various competitions in district level. In essay writing, G. Jnana Harinsha of 9th got first prize. In Tamil drama, a team of 8 students from 5th standard got first prize. In speech competition, B.K. Karishma of 5th and Nehamina of 11th got second prizes. On October 18, in the Tamiravarani Maha Pushkara Vila celebration, our students were given opportunity to perform a cultural drama. For the best performance, our students were individually awarded by the committee. October 23rd, Tamil Nadu Science Forum conducted school level quiz competition in which both senior and super senior team won the first prize. On October 31st, the Hindu conducted various competitions at Madurai. In drawing, N. Vishnu Priyadarshini and Abhishika Lakshmi of 9th got first prize. In poem recitation, B. Rakshaya of 6th got second prize. On November 26th, the following students' science project got Inspire Awards from the Department of Science Project. N. Lakshmana Aditya of 7th, Mohana Srinidhi of 7th, Vishal of 9th, each one received 10,000 from the state government to spend for their project. On November 27, Secular Mandram conducted competitions. A team of 10 students executed their talents and received first prize. On January 9, Kamban Kalaham conducted competition. In essay writing, V. Kadalarasi of 8th got second prize. In Tamil speech, M. Kavita Shri of 11th got first prize. She also got first prize in Thirukural Arivithiran competition conducted by Thiruvalluvar Mandram. In words worth spell bee competition, 7 students were selected for international level. In international English Olympiad, 8 students. In national level science Olympiad, 6 students. In international maths Olympiad, 7 students were qualified for the next level. It will be conducted in March. January 26, 15 students of state level winners in Abacus participated national level competition conducted by Ideal Play Abacus India Private Limited. In that, 11 students are the winners in national level. Extracurricular activities. At Ramana, we give holistic and all-rounded education. All the students will be encouraged to take part in extracurricular activities also. This year, through the sports quota, 8 of our students were placed in best institution based on their winning point in the events of School Games Federation of India, SGFI, conducted by Central Government of India. Every year, SGFI conducts events from June to August in this academic year. In fencing, our school got 10 gold, 7 silver, and 9 bronze medals. In Silambam, 6 gold, 5 silver, and 17 bronze medals. In the Republic Day Sports Meet and Bharatiyar Sports Meet, events conducted by Tamil Nadu government. The following student won at state level. In Silambam, C. Harshavardhini of 11th got bronze medal. In fencing, J. Pavana of 8th, R. Srinidhi of 9 and M. Kavita Shri of 11 got bronze medal. In Taekwondo, M. Harshavardhini of 11 and A. Sivabalan of 9 got silver medal. December 31st, A. Biju of 3rd standard got state level championship in Silambam conducted by World Silambam Federation. On January 20th, M. Sasika of 2nd standard got first prize in yoga conducted by Tamil Nadu Yoga Federation. In the 42nd Tamil Nadu Yoga Sports Championship 2018, A. Venkat of 10th standard secured 2nd position. In the South India Yogasana Championship, he got champion of champion. In the 6th National Yoga Sports Ranking,
He has secured top 10 position by Tamil Nadu Yoga Sports Development Association. He is going to represent Indian yoga team for participating in the first Asian Yoga Championship to be held at Singapore on May 24th to 27, 2019. Best wishes from all of us to AK Wenger. For parent, food carnival competition was conducted to KG parents. Among 40 participants, 6 are given prizes. At the end of every term, parent-teacher interactions were held in open and transparent manner, and their valuable suggestions were taken into consideration. Kids Carnival. KG Kids Carnival was held on 1st December. 1st and 2nd standard Kids Carnival was held on 12th January. A career guidance program, What Next, was arranged exclusively for parents of higher secondary classes on 23rd December 2018. Through Gokul Kannan, member of managing committee of our school and managing director of Sri Jay Jodhi and Company, through P. Sriram, chairman, Chennai Institute of Technology, who is the chief guest of today, and Dr. M. Sivaraman, HOD of Physics, Gandhigram Rural University, and Dr. G. Ganeshan, our advisor, gave noble and noble guidance. Our new proposal, to fulfill the ever-increasing demand of our parents, I proudly announce that in the coming academic year, we are bringing arts group for the first time to 11th standard. Everyday activity of our school and announcement are all updated in our school website, www.sriramanavidyalaya.school. Conclusion. Before concluding, let me thank Goddesses of Knowledge and Guru Ramana Maharishi for blessing us. I pray to Almighty to bless us with more and more success. Thank you. Thank you, ma'am, for your crystal clear report. சொல்லாற்றல் உள்ளவரின் சிறப்பு எனும் தலைப்பின் கீழ் சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வெல்லல் யார்க்கும் அரிது எனும் பெருநாவலின் குளர் எம் பள்ளியின் நிறுவனர் உயர்த்திரு டி ஆர் கண்ணன் ஐயா அவர்களுக்காக எழுதப்பட்டதோ. நோ ஒன் வாஸ் கிரேட் வித்வுட் அ டச் ஆஃப் இன்ஸ்பிரேஷன். இட்ஸ் டைம் நவ் ஃபார் அன் என்லைட்டன்ட் டாக். மே ஐ ஹாவ் தி பிளஷர் டு இன்வைட் ஆர் சேர்மன் ஸ்ரீ டி ஆர் கண்ணன் டு அட்ரஸ் அஸ். ஓம் ஜெய ஸ்ரீ ரமணா. நம் பள்ளியின் 15வது ஆண்டு விழாவுக்காக சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திரு ஸ்ரீராம், சேர்மன் ஆஃப் சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அவர்களே, கரஸ்பாண்டன்ட் அவர்களே, நமது அட்வைசர் நேஷனல் சயின்ஸ் அவார்டி திரு டாக்டர் கணேசன் அவர்களே, மற்றும் ஸ்டூடெண்ட்ஸ் அவர்களே, ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் அவர்களே, எல்லோருக்கும் என்னுடைய மாலை இனிய வணக்கம். இப்போ தான் கேள்விப்பட்டேன், இங்கே இருக்கிற க்ரௌடில் வந்து மேக்ஸிமம் வந்து பேரண்ட்ஸ் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதான் நான் அட்வைசர்கிட்ட கேட்டேன், என்ன பேரண்ட்ஸ் தான் ஜாஸ்தி இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸை காணமேனு, ஸ்டூடெண்ட்ஸ் இந்த சைடில் இருக்கிறாங்க அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு கேட்டேன், இல்லையே பெருசாக யாரும் தெரியலையே அப்படின்னு கேட்டேன். 10th 11th ஸ்டூடெண்ட்ஸ் வரமாட்டாங்க அப்படின்னாங்க. அது பிறகு 12th காரங்களுக்கும் எக்ஸாம் வரதுனால அவங்களும் வரலான். ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு மெயினாக இவங்க 3 பேர் தான் இருக்கணும். அதனால் அடுத்த வருஷத்துலேருந்து சி நாங்கள் வர்றதெல்லாம் உங்கள் பிள்ளைங்களை பார்க்கறதுக்காக. எல்லோரும் கேட்குறேன், யாரும் இல்லை இல்லைன்னு அப்புறம் என்ன டீச்சர்ஸை பார்க்க வராங்க இங்கே வந்துட்டுருக்கோம். அதனால் சொல்லிட்டேன், அதனால் அடுத்த வருஷத்துலேருந்து அட்வைஸ்னு சொல்லியிருக்காரு. நானும் பார்த்துட்டேன், அடுத்த வருஷத்துக்கு கொஞ்சம் மாற்றுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று ஓகே, வாட் எவர் இட் இஸ். இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து மெயினாக வந்து ஓகே, எஜுகேஷன் இஸ் ப்ரைமரி. எஜுகேஷனோடு சேர்ந்து ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணுங்கிறது தான் எனக்கு ரொம்ப ஆசை.
ஏன்னா இப்போ இந்த டீச்சர்ஸ்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாங்கல்ல, அதுலேருந்தே எனக்கு ரொம்ப மனசு விட்டு போச்சு. எக்ஸாம் டயத்தில் விட்டுட்டு போயிட்டாங்களே, வருங்காலத்துக்காக என்னமோ சண்டை போடுறாங்க. என்ன வருங்காலத்துக்காக, வருங்காலத்துக்காக இப்படி சண்டை போடுறன்னு சொல்லி சொல்லிக் கொடுக்குறாங்க போல. எனக்கு அது ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஆனால் நம்ம டீச்சர்ஸ் எப்படி இருக்கணும்னா, இந்த டயத்தில் யூ ஹாவ் டு ஒர்க் ஹார்ட் மோர் தேன் த ஸ்டூடெண்ட்ஸ். அவங்க என்ன எந்த நேரத்தை டவுட் கேட்டாலும் நீங்கள் சொல்லித்தர மாதிரி இருக்கணும். அஃப்கோர்ஸ் இன்றைக்கி தான் ஒரு இதில் பார்த்தேன், ஸ்டூடெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப் வித் டீச்சர்ஸ் வந்து ஒரு இதில் சொன்னாங்க. டாக்டர் அப்துல் கலாம் வந்து எப்பப்போ இங்கே திண்டுக்கலுக்கு வர்றப்போ அவரோட டீச்சர் ஒரு கிறிஸ்டியன் பேர் சொன்னாங்க, மறந்து வச்சு, அந்த டீச்சரை வந்து பார்த்துட்டு போவாராமா, ஈவன் வென் ஹி வாஸ் அஸ் எ பிரசிடென்ட். அதுக்கு பிறகு அரவக்குறிச்சியில் ஒரு ஸ்டூடெண்ட் படித்தவர், அந்த ஸ்கூலில் வந்து ஒரு டீச்சர் ஆர்மோன்னு ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் மேலே அவ்வளோ ஈடுபாடு வந்து, அவர் வந்து பிற்காலத்தில் வந்து வைஸ் சான்சலர் ஆகி, அவர் பேர் ராதாகிருஷ்ணன், வைஸ் சான்சலர் ஆகி திருப்பி அரவக்குறிச்சியில் அவர் பேர், அந்த டீச்சர் பேர் ஆறுமுகம். ஆறுமுகங்கிற பேரில் ஒரு ஸ்கூல் ஆரம்பித்து அதுக்கு அந்த ஆறுமுகத்தை செக்ரட்டரியாக போட்டு இன்றைக்கி நல்லா நடந்துகிட்ருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு டீச்சருக்கு வந்து டீச்சர் மேலே அந்த பசங்களுக்கு ஈடுபாடு இருக்குது. அதேமாதிரி ஒரு நாள் நானும் துணைவியாரும் இங்கே கோயில்பட்டி பக்கத்தில் ஐயனேரிக்கு போயிருந்தோம். அங்கே ஒரு ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல், அதில் வந்து நாலு டீச்சர்ஸ் தான் இருக்கிறாங்க. அஞ்சாவது டீச்சர்ஸ்க்கு த கவர்மெண்ட் இஸ் நாட் ப்ரொவைடிங் ஃபண்ட்ஸு. ஸோ அந்த நாலு டீச்சர்ஸு ப்ளஸ் ரிட்டையர்டான ரெண்டு டீச்சர்ஸு அவங்கெல்லாம் ஃபண்ட் பண்ணி அஞ்சாவது டீச்சரை போட்டிருக்காங்க. ஸோ அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ ஸ்கூல் மேலே ஈடுபாடு, பிள்ளைங்களை எப்படியாவது கொண்டு வர்றவங்க ஈடுபாடு, அந்த ஈடுபாடு தான் டீச்சர்ஸ்க்கு வேணும். இந்த ஸ்ட்ரைக் பண்ணுற ஈடுபாடு கிடையாது. அப்போ தான் பிள்ளைங்களுக்கு அந்த வேலை ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதை நான் இன்றைக்கி இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லணும்னு விரும்பினேன். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் யூ ஷுட் ஹேவ் அட்டாச்மெண்ட் டு த டீச்சர்ஸ் அண்ட் த ஸ்கூல். என்ன எடுத்துக்கிட்டான்னா, நான் வந்து ராமகிருஷ்ணா வித்யாலயில் படித்தேன் கோயம்புத்தூரில். ஃபார் தி பாஸ்ட் 50 இயர்ஸ், மேபி ஒன் ஆர் டூ இயர்ஸ் நான் போகாமல் இருந்திருக்கலாம், ஃபார் தி பாஸ்ட் 50 இயர்ஸ் ஜான்வரி 1st Sunday ஐ வில் பி இன் மை ஸ்கூல். அது மாதிரி நீங்கள் ஒரு அட்டாச்மெண்ட் அந்த ஸ்கூலோட வச்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப அவசியமாகப்பட்டது. அதேமாதிரி இந்த டயத்தில் வந்து பிள்ளைங்க வந்து எஜுகேஷனில் எப்படி இருக்கணும்னா, ஒன்லி எஜுகேஷன், இந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, என்னென்னமோ சொல்கிறாங்களே, யூடியூப்பு, எல்லாத்தையும் ஒரு 3 மாதத்துக்கு 3 மூட்டை கட்டி வச்சுருங்க. மூட்டை கட்டி வச்சுட்டு நெட்டில் வந்து இப்போ இந்த இதெல்லாம் இன்றைக்கி இப்போ இதில் பார்த்தேன், தமிழ்நாடு SCERT அப்படின்னு சொல்லி இதில் வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன படித்தாலும் சரி தான், மெயின்லி ஃபார் ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியில் வந்து வீடியோ கான்ஃபரன்சிங்லேயும் வீடியோலேயும் போடுறாங்க. அது அந்த மாதிரி தான் நீங்கள் என்கரேஜ் பண்ணி பாருங்கள். இந்த நெட்டையெல்லாம் விட்டுருங்க, யூடியூப்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி தான் பாருங்கள். அது மாதிரி நெட் கனெக்ஷன், நெட் கனெக்ஷன்னா கனெக்டிவிட்டி வித் யுவர் ஃப்ரெண்ட்ஸு, கனெக்டிவிட்டி வித் யுவர் டீச்சர், அது மாதிரி இருக்குமே பாருங்கள். இந்த ஷார்ட் டைம் என்ஜாய்மெண்ட்டெல்லாம் இப்போ திங்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட லாங் டைம் கோல் வந்து பாலா போயிடும். லாங் டைம் கோலுங்கிறது அதுவும் ஈஸியாக வச்சுக்காதீங்க. ரொம்ப ஹை கோல் வச்சு இந்த வருஷம் இப்படி நம்ம படித்து இந்த ரேங்க் வாங்கி வி ஷுட் அச்சீவ் ஃபார் தட்டுங்கிறது நினச்சி நீங்கள் படிங்க தயவு பண்ணி. அதே மாதிரி எது ஒன்று படிக்கிறப்பயமும் ஓகே, டீச்சர்ஸையும் கேளுங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் மேமும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் யூனிக் பீப்புள், அதுக்கு தக்கன டீச்சர்ஸ்னு சொல்லித்தரணும். ஸ்டூடெண்ட்ஸும் அதை வந்து திருப்பி இப்படி தான் படிக்கணுமா, இப்படி படித்தா என்னன்னு சொல்லி மாற்றி வசிக்கிறதுக்கு ஒரு பழக்கம் கொண்டு வரணும்.
ஸோ இப்போ இங்கே வந்திருக்காங்களே எல்லாருமே அட்வைஸ் பண்ண வந்திருக்காங்கன்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. அட்வைஸ் பண்ணுறது ஈஸி தான், அது ஒன்று தான் எங்களாலையும் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் வளர்கிறவங்க இந்த அட்வைஸை கேட்டுத்தான் ஆகணும். ஏன்னா உங்களை மாதிரி நானும் கேட்டு வந்தவன் தான். அதனால் தயவு பண்ணி நாங்கள் சொல்கிறது வந்து பெரிய அட்வைஸாக எடுத்துக்காமல் உங்களோட ஃப்யூச்சருக்காக நாங்கள் பேசுகிறோங்கிறத நினச்சிக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஐயா, தங்களின் வளம் மிகுந்த பேச்சால் நாம் பெருமை அடைந்தோம். Thank you so much, sir. We feel really privileged to have your supervision and backing with us at all time possible. Without you, all this would not have been possible. I know the price of success, dedication, hard work and an unremitting devotion to the things you want to see happen. எம் பள்ளியின் சிறப்பு விருந்தினர் உயர்திருப்பி ஸ்ரீராம் அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Now I invite our chief guest, Mr. P. Sriram, to address the guest. Good evening. அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இந்த ஸ்கூலுக்கு 2-3 times ஆல்ரெடி வந்துட்டேன். ஒன்ஸ் அகெயின் இந்த ஆனுவல் டேயில் இன்றைக்கி இருக்கிறது, இங்கே வந்திருக்கிறது, சிறப்பு விருந்தினராக இருக்கிறதுக்கு எனக்கு உண்மையிலேயே பெருமையாகவும் இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. எனக்கு அதற்காக என்னை இந்த விழாவுக்கு என்னை அழைத்தமைக்காக கல்லூரி பள்ளி நிர்வாகத்திற்கும் ஹெட்மாஸ்டர் மேடத்துக்கும் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லாருக்கிட்டையும் ஒரு வேண்டுதல், எல்லோரும் கொஞ்சம் நல்லா கை தட்டலாமே. நம்ம வாட்ஸ்அப்லேயும் சோசியல் மீடியாலேயும் ஃபேஸ்புக்லேயும் பார்த்தோன்னா நம்ம இதை ஒன்று தான் செஞ்சிட்ருக்குறோம். ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டோம், நம்ம ஃபார்வேர்ட் பண்ணுவோம், லைக் போடுவோம். அதே மாதிரி தான் நான் சொன்னவனே கை தட்டிட்டீங்க, கரெக்ட். நான் எதுக்காக தட்ட சொன்னேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒரு தடவை கை தட்டலாம். இப்போ கரஸ்பாண்டன்ட் மேடம் வந்து அவ்வளோ இன்வால்மெண்ட்டோட அது படிக்கிறது வந்து ஒரு அந்த ரிப்போர்ட் வந்து படிக்கிறது மாட்டி இல்லாமல் அதில் ஒவ்வொரு வேலையும் அந்த ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் அந்த அச்சீவ்மெண்ட் பண்ணது அவங்களே கூட இருந்து அந்த அச்சீவ் பண்ணதுக்கு ஒரு இன்வால்மெண்ட்டோடு இருந்தது மாதிரி இருந்தது. அதுக்கு அடுத்து அதில் அவங்களுக்கு ஒரு பெருமையும் இருந்தது, நான் இந்த பள்ளியினுடைய கரஸ்பாண்டண்ட்டு, அதனால தான் என்னுடைய மாணவர்கள் என்னுடைய பங்கு இருக்குது, அதுக்காக எனக்கு பெருமிதம் இருக்குது அப்படின்ற அர்த்தத்தில் தான் அவங்க படித்தாங்க. அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் இருந்தது. அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, என்னென்னா இந்த மேடம் பேசுறது ரீட் பண்ணுறதுக்காக படிக்கிறதுக்காக கைத்தட்ட வேணாம், அவங்க ஏதோ பேசுகிறாங்கன்னு கேட்டுட்ருக்கலாம். பட் உங்களுடைய குழந்தைகள் ஒரு சில குழந்தைகள் பேர் அவங்க அச்சீவ் பண்ணது சொன்னாங்க, அப்போ கூட நாங்கள் நிறைய பேர் கைத்தட்டல. அதனால் தயவு செஞ்சு ஒன்ஸ் அகெயின் உங்களுடைய குழந்தைகள் இந்த பள்ளியில் படிப்பதற்கு பெருமைக்காகவும் அதுக்கடுத்து அவங்க அச்சீவ் பண்ணதுக்காகவும் லெட்டஸ் கன்கிராஜுலேட் அண்ட் கிளாப் ஒன்ஸ் அகெயின் ஃபார் யுவர் ஓன் சில்ட்ரன். சார் பேசல சொல்லியிருந்தார் ஸ்டூடெண்ட் அண்டு டீச்சர் ரிலேஷன்ஷிப் அண்டு பள்ளியின் மேலே எவ்வளோ ஈடுபாடு உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னாரு. இட் இஸ் ட்ரூ. ஒரு 2-3 days முன்னாடி எங்களுடைய காலேஜில் வந்து ஒரு அலுமினி மீட் நடத்தினோம். 5 batches ஆல்ரெடி பாஸ்ட் அவுட் ஆகியிருந்தாங்க. நிறைய மாணவர்கள் வரணும்னு பார்த்தோம், வந்தாங்க. அது நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வந்திருந்தாங்க. நான் வந்து அஸ் ஏ சேர்மனை வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நிறைய டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்லாம் சொல்லியிருக்கிறோம். அப்போ ஒரு சில மாணவர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கல, ஃபஸ்ட்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்து பேசிகிட்டு இருக்கல, அவங்க என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்கன்னா, ஒரு 2 teachers அவங்களுக்கு சப்ஜெக்ட் எடுத்த ப்ரொஃபஸர்ஸ் வந்து இல்லை, அவங்க வந்து ஃபாரினில் படிக்க போயிட்டாங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடு, அங்கே போயிட்டு செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ அவங்க வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கேட்ட ரிக்வஸ்ட் என்னென்னா, 5 வருஷத்துக்கு கழித்து வந்த அந்த 2014 பாஸ்ட் அவுட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸு அந்த ப்ரொஃபஸர்ஸையும் நீங்கள் இன்வைட் பண்ணியிருக்கலாமே சார்னு சொல்லிட்டு. எதுக்காக நான் இங்கே சொல்கிறேன்னா, அது ஏன்டா இவ்வளோ தூரம் நீ அதை இன்சிஸ்ட் பண்ணுறேன்னா, சார் அந்த சார் இல்லைன்னா நான் வந்து டிகிரி வாங்கினது மட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு ஒரு ஜாபில் ஒரு என்ஜினியரிங்கில் ஈடுபாடுடன் ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணி இவ்வளோ தூரம் என்னால் சக்ஸஸ் ஆக முடியாது அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக நான் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றத்திற்கு அப்பா அம்மாவுக்கு அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பங்கு வந்து யாருக்கு இருக்குதுன்னா ஆசிரியர்களுக்கு இருக்குது. இதை வந்து கண்டிப்பாக எல்லாரும் அட் எனி எல்லா நாளும் நம்ம சொல்லலைன்னா கூட ஏதாவது ஒரு டைம் நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக நினச்சி பார்த்துருப்போம். அந்த கிராட்டிடியூட் நம்ம சமுதாயத்துக்கு இருக்கிறதுனால தான் நம்ம சமுதாயம் இவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதேமாதிரி தான் அந்த பள்ளிக்கும் வந்து மிகப்பெரிய பங்கு இருக்குது. தெர் ஆர் லாட் ஆஃப் ஸ்கூல்ஸ் ஆர் அவைலபிள். ஒவ்வொரு ஸ்கூல்லையும் எந்த மாதிரி அவங்களுக்கு ஈடுபாடு இருக்குதோ அந்த மாணவர்களுடைய எதிர்காலம் எவ்வளவு சிறப்பாக வரணும்னு சொல்லிட்டு அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி சின்சியராக பண்ணுறாங்களோ
அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸுடைய லைஃப் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அவங்க வாழ்க்கையில் என்னெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து என்னவாக ஆகணுன்றது ஒரு கனவு அவங்களுக்கு விதைக்கணும். அதுக்கப்புறம் அந்த கனவு அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எப்படி சொன்னால் அவங்களுக்கு புரியுமோ அதை சொல்லி கொடுத்து அவங்கள பில்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஸ்கூல் அண்ட் டீச்சர்ஸ் வந்து தே பிளே வெரி இம்பார்ட்டன்ட் ரோல். கண்டிப்பாக அந்த விதத்தில் நீங்கள்லாம் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்க, மாணவர்களும் சரி பெற்றோர்களும் சரி, இந்த ராஜபாளையம் டவுனில் வந்து கண்டிப்பாக கொடுத்து வச்சவங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா நான் நிறைய ஸ்கூல்ஸுக்கு விசிட் பண்ணியிருக்கிறேன், நிறைய மாணவர்களை சந்திச்சிருக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் ப்ளஸ் டூ படித்தவங்கள மினிமம் ஒரு 50-60,000 ஸ்டூடெண்ட்ஸை நான் பார்ப்போம். இங்கே வந்து இங்கே முதல்ல நான் இந்த இந்த பள்ளிக்கு வர்றதில்ல எனக்கு இருந்த அனுபவம் என்னென்னா, நான் மேடம்கிட்ட கூட இப்படி அவங்க ஹெட்மாஸ்டர்ஸ் கூட நான் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன சொன்னேன்னா, இவ்வளோ க்ளீனாக இருக்குது, நாங்கள் ஃபேக்ட்ரியில் வந்து ஃபைவர்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், அங்கே கூட எங்களால் பண்ண முடியல. ஒரு ஸ்கூலில் வந்து ஃபைவர்ஸ் வந்து இவ்வளோ தூரம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இவ்வளோ சுத்தமாக இவ்வளோ க்ளீனாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, க்ளீனாக இருக்கிறது மட்டும் இல்லை, ப்ராக்டிசஸ் அதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் ஏரியாவில் லெஃப்ட்டில் தான் போகணும், லெஃப்ட்டில் இருந்தால் ரைட்டில் இறங்குறப்ப ரைட்டில் வரணும், அது மாதிரி ஒரு சில பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வந்து இன்றைக்கி வேணால் நீங்கள் நோட்டீஸ் பண்ணாமல் இருக்கலாம், அதை வந்து நம்மளுக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. பட் கண்டிப்பாக நாளைக்கு படித்து முடிச்சுட்டு லைஃப்லேயும் சேர்ந்து லைஃப்பில் மட்டும் இல்லை ப்ரொஃபஷனல் லைஃப்லேயும் சரி, பர்சனல் லைஃப் அண்ட் ப்ரொஃபஷனல் லைஃப்லேயுமே வந்து அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வில் கான்ட்ரிபியூட் எ லாட். அவங்களுடைய வாழ்க்கையை வந்து சேவ் பண்ணுறதுக்கு இது வந்து சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் மிக முக்கியமான பங்கு அளிக்கும். அதனால் வந்து ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ, ஏதாவது புதுசாக பாடம் மட்டும் கிடையாது மார்க் எடுக்கிறத தாண்டி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணாங்கன்னா அதை வந்து உங்கள் குழந்தைங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்கன்னா அதை என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை உங்கள் வீட்லேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ண பாருங்கள், அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இதுதான் என்ன, நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம் காலேஜ் நடத்துகிறப்ப. எதனாலன்னா ஒரு சில விஷயங்கள் அந்த பள்ளி படிக்கிறப்ப தான் நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும், அதுதான் டெண்டர் ஏஜ் டு லேர்ன். அந்த பழக்க வழக்கங்களை வந்து அவங்க கற்றுக்கிறதுக்கு ரைட்டான பருவம் என்னென்னா அந்த ஸ்கூலில் படிக்கிறப்ப தான். பட் அதை வந்து படிக்காமல் விடுறதுனால கல்லூரிக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் கம்பெனியில் போய் வேலைக்கு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இல்லைன்னா அவங்களே பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அந்த டைமில் வந்து சொல்லிக் கொடுக்கறது கஷ்டம். அதனால் வந்து சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக நல்ல வேலைக்கு போகிறது மட்டும் இல்லாமல் வேலையில் மட்டும் இல்லாமல் பர்சனல் லைஃப்லையுமே நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்க. தயவு செஞ்சு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த உங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து நல்ல எதிர்காலம் வரணும்னு சொல்லி என்ன நம்ம நினைக்கிறது என்னென்னா, கண்டிப்பாக மார்க் அடித்தா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். மார்க் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு மார்க்குமே வந்து ரொம்ப செலவாகும், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ செலவாகும் எவ்வளோ பைசான்றதெல்லாம் வந்து டீட்டெயிலாக இன்னொரு நாள் பேசலாம். நான் வந்து கண்டிப்பாக கேரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் வரையில் வி கேன் டிஸ்கஸ். பட் அதை தாண்டி இந்த ஆட்டிடியூட் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா லைஃப்பில் வந்து உங்கள் பிள்ளைங்கள் கூட, ஏன்னா நிறைய வந்து பேரண்ட்ஸ் இருக்கிறனால தான் நான் பேரண்ட்ஸுக்கு அட்ரஸ் பண்ணுறேன், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. நம்ம கூட கண்டினியூஸாக வர்றது வந்து நீங்கள் வந்து நல்லா சம்பாரிச்சு வைக்கலாம், நல்ல கல்வி கொடுக்கணுன்றதுக்காக ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்த்து விடலாம், அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு கூட நீங்கள் ஹெல்ப் பண்ணி அவங்க வேலை வாங்கி கொடுக்கலாம். அதை தாண்டி உங்கள் குழந்தைகள் கூட கண்டினியூஸாக ட்ராவல் பண்ண போகிறது என்னென்னா அவங்க கற்ற கல்வி மட்டும்தான். அவங்க என்ன லேர்ன் பண்ணுறாங்களையோ புக்லேயும் சரி அதை தவிர்த்து டே டு டே லைஃப்லேயும் அனுபவத்துலேயும் அவங்க லேர்ன் பண்ணுறது தான் அவங்க கூட வரப்போகுது, அதுதான் அவங்க வந்து மிகப்பெரிய சாதனையாளராக மாற்றும். நார்மலாக ஒரு படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கும் இந்த மாதிரி வந்து லேர்ன் நீங்களும் மோட்டிவேட் பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து மிகப்பெரிய சாதனையாளராக அது மாறும். அதுக்கு வந்து இந்த லேர்னிங் எஜுகேஷன் வந்து பிளே வெரி இம்பார்ட்டன்ட் ரோல். அதுக்கடுத்து வந்து ஏன் படிக்கணும், எப்படி படிக்கணும், எதுக்காக படிக்கணும். ஸோ எஜுகேஷன் மட்டும்தான் அவங்க கூட வரும், அதுக்கடுத்து வந்து எவ்வளோ படிக்கலாம். நிறைய பேர் நம்ம நினச்சிட்ருப்போம் இப்போ இருக்கிற புக்கே வந்து பெரிய பெரிய புக்காக இருக்குது, இவ்வளோ படித்தா போதும், நிறையா கஷ்டப்படுறான் அப்படிலாம் நினைக்கணும். லேர்னிங் வந்து விருப்பப்பட்டு படித்தாங்கன்னா அவங்க எவ்வளோ வேணால் லேர்ன் பண்ணலாம். அதுக்கு வந்து லிமிட் வந்து ஸ்கூலில் நம்ம பாட புத்தகத்தில் மட்டும் இல்லாமல் அதை தாண்டி நிறையா லேர்ன் பண்ணலாம். நான் வந்து 6th ஸ்டாண்டர்ட் படிக்கல தான் காந்தியடிகளுடைய சத்திய சோதனை தமிழ் ஆக்கத்தை நான் படித்தேன். அதனுடைய இம்பேக்ட் அந்த வயசில் நான் படித்ததுனால அது வந்து தட் பிளேஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ரோல். அந்த கருத்துக்கள் அவர் வந்து அவருடைய வாழ்க்கையில் சந்தித்த அனுபவங்கள் சோதனைகள் அதை வந்து அவர் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றிக்கிட்டாரு, ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தார். எல்லாரும் போல் அவரும் ஒரு ரெகுலர் ஒரு சாதாரண மனிதனத்தான் இருந்தார். அதிலிருந்து எப்படி ஒரு மகாத்மாவாக அவர் டிரான்ஸ்ஃபார்ம் ஆனார் அப்படின்றத அவர் விரிவாக சொல்லிக்கிறார். அதை வந்து நான் இப்போ படிச்சிருந்தேன்னா
இன்ஜினியரிங் படிக்கிறப்பையோ படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறப்பையோ இல்லை இப்போ வந்து நான் படிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக அது என்னுடைய வாழ்க்கையில் இந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குமானா கண்டிப்பாக ஏற்படுத்தி இருக்காது. அந்த ஸ்கூல் லைஃப்பில் டெய்லி புக்ஸ் நம்ம ஸ்கூல் புக்ஸை தாண்டி இதை மாதிரி ஏதாவது ஒரு நல்ல புத்தகங்களை படிக்கிறதுக்கு சொல்லி கொடுங்க. புத்தகம் வந்து புக்கில் பிரிண்டட் ஃபார்மேட்டில் மட்டும் படிக்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் செல்ஃபோனில் தான் வச்சுருக்குறாங்க, அதுலேயுமே நல்ல புக்ஸ் அவைலபிள் இருக்குது. அதை நீங்கள் தேவையில்லாததுக்கு டைம் செலவு பண்ணுறதை இதை படிக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய குழந்தைகள் வந்து லேர்ன் பண்ணுறது வந்து ஸ்கூலில் லேர்ன் பண்ணுறது வகுப்பறையில் படிக்கிறத தவிர்த்து லேர்ன் பண்ணுறதை தவிர்த்து அவுட் சைட் கிளாஸ் ரூமில் லேர்ன் பண்ணுறது தான் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதனுடைய தாக்கம் தான் அவங்க லைஃப்பை வந்து மிகப்பெரிய அளவில் சேப்பப் பண்ணும். அதனால் வந்து நீங்கள் அந்த புக்ஸ் படிக்கிறதுக்கு நீ உங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து ஒரு 8th ஸ்டாண்டர்ட் 10th ஸ்டாண்டர்ட் ப்ளஸ் டூ படிக்காமல் யாருமே இருக்க மாட்டீங்க. சின்ன சின்ன டெய்லி நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணலாம். நான் என்னுடைய வீட்டில் வந்து டெய்லி நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுறதுனால என்னுடைய பசங்க ரெண்டு பேரும் ஐ ஹவ் டூ சன்ஸ் ரெண்டு பேருமே வந்து டெய்லி வந்து நியூஸ் பேப்பர் படிப்பாங்க. அவங்க வந்து ஒரு 5th ஸ்டாண்டர்ட்லேருந்து அதை வந்து ஒரு ப்ராக்டிஸாக கொண்டு வந்துட்டாங்க. அவங்க என்றைக்கு நியூஸ் பேப்பர் படிக்க ஆரம்பித்தாங்களோ அன்றைக்கிலேருந்து என்னால் நியூஸ் பேப்பர் ரீட் பண்ண முடியலை. ஏன்னா எதுக்காக நான் சொல்கிறேன்னா அவங்க வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பேப்பர் படி புக்கு படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அவங்க வந்து அதை உங்ககிட்ட இருந்து கற்றுப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சிக்கிட்டு இதெல்லாம் செய்யணும். ஆக்சுவலி எதுவுமே வந்து நம்ம நினைப்போம் அவங்களா படித்து வந்தாங்க விதி வந்தது இந்த லக்கு அது மாதிரிலாம் சொல்லுவோம் ஃபேட் அப்படின்லாம். இட்ஸ் நாட் லைக் தட். நம்மளால் வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் இப்படி தான் இருக்கணும்னு நிர்ணயம் பண்ணி அந்த வழியில் கொண்டு போக முடியும். அதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் ப்ராக்டிசஸ் வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஏன்னா ஒரு இடத்துல எல்லோரும் நம்ம வந்து செல்ஃபோன்லாம் யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். டெய்லி ஒரு 1 hour 2 hour யூஸ் பண்ணுவோம். பையனுக்கு மட்டும் ஃபோனை கொடுக்க மாட்டோம், பசங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம். தட் இஸ் நாட் ரைட். அது என்ன நம்மளுக்கு வேணால் நம்மளுக்கு சொல்ல தெரியாது, அவங்களுக்கு எதிர்த்து பேச முடியாது. அதனால் வந்து பட் உள்ளுக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க நீங்கள் போனதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. பி எக்ஸாம்பிள். பி ஒரு லீடர்னுடைய அறிகுறி என்னென்னா நம்ம தான் முன்னுதாரணமாக இருக்கணும். பேரண்ட்ஸ் வந்து அவங்க தான் வந்து உங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து அவங்க தான் நீங்கள் தான் ஹீரோ. அதனால் வந்து உங்கள்கிட்ட வந்து உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் தான் பிகினிங்கில் நிறையா இருக்கும். மேபி 10th ஸ்டாண்டர்ட் படிக்கல 11th ப்ளஸ் டூ படிக்கல அவங்க வந்து உங்களை வந்து முன்னுதாரணமாக எடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் 5th 6th 7th அந்த கிளாஸ்லலாம் படிக்கிறப்ப உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் நல்ல முன்னுதாரணமாக இல்லைன்னா நீ உங்களை அவங்க எடுத்துக்கிட மாட்டாங்க. வேறு யாரையாவது அவங்க எக்ஸாம்பிளாக எடுத்துகிட்டு அவங்க பண்ணுறதை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ண மேபி சப்ஜெக்டில் நல்லா வருவாங்க பட் லைஃப்பில் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் வந்து இப்போ என்ன மாதிரி வாய்ப்புகள் இருக்குது ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ வந்து நிறைய சேஞ்ச் ஆகிட்டு வருது. நான் சார்கிட்ட வந்து எங்கள் ஜிஎம் சார்கிட்ட பேசிகிட்டு இருந்த பேர் மறந்துட்டேன் சாரி, அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கல என்ஜினியரிங்க்கு என்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னார். பட் என்ஜினியரிங் கிடையாது, லேர்னிங் எப்படி படிக்கணும்ன்றது வந்து டோட்டலாக மாறிக்கிட்டு வருது. முன்னே வந்து கிளாஸ் ரூமில் படித்தா மட்டும் போதும். இது வந்து அதாவது வந்து நம்ம ப்ரொஃபஷனல் லைஃபுக்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு மேத்ஸ் சயின்ஸ் அண்ட் என்ஜினியரிங் மெடிசன் லா ஃபைன் ஆர்ட்ஸ் பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் இது மாதிரி எது இருந்தாலும் சரி இப்போ என்ன படிக்கணும்னா கிளாஸ் ரூமில் சொல்லி கொடுக்கறத தவிர்த்து அதை தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளால் லேர்ன் பண்ணுறதுக்கு நிறையா வந்துருச்சு. என்ன படிக்கணும் அப்படின்றதையும் ஸ்கூல்லேருந்தே நம்ம புரிஞ்சிக்க ஆரம்பிக்கணும். இப்போ என்ஜினியரிங் ப்ளஸ் டூ முடித்ததுக்கப்புறம் என்ன கோர்ஸ் படிக்கணும் அதுக்கு எப்படி நம்மளை தயார்படுத்தணும்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய டெசிஷன் வந்து என்ன கோர்ஸில் ஜாயின் பண்ணணும் எப்படி லைஃப் வரணும் அப்படின்றதுல பிரச்சனைகள் வரும். அதனால் வந்து இப்போ 7th 8th 9th படிக்கிறப்பயே அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை புரிஞ்சிக்கிட்டு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஏற்படுத்தும் விதத்தில் நம்ம வந்து அவங்கள கைட் பண்ண ஆரம்பித்தோன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு 4 இயர்ஸ் அவங்களுக்கு ஆஸ்பிரேஷன்ஸ் வச்சு கோல்ஸ் செட் பண்ணிவிட்டு படிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த ஏரியாவில் எந்த காலேஜில் எந்த கோர்சஸ் படிக்கணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து அவங்கள தகுதிப்படுத்திப்பாங்க. கண்டிப்பாக இதில் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. நம்ம சொல்லுவோம் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு அவங்க படிச்சிருவான் இல்லைன்னா வந்து கைட் பண்ணணும்னு தேவையில்லை அப்படிலாம் கிடையாது. இப்போ இந்த காலேஜில் இந்த கோர்ஸுக்கு போகணும் அதுக்கு இவ்வளோ மதிப்பெண் வேணும் அதுக்கு இப்படி நான் படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு நம்ம
வழிகாட்டினாலே போதும், ஒரு மென்டரிங் மட்டும் இருந்தால் போதும், கண்டிப்பாக வந்து ஸ்டூடெண்ட்ஸு நல்ல விதமாக படிப்பாங்க. அதுக்கடுத்து வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்கிற ஒரு சில விஷயங்கள் என்னென்னா, இந்த நாட்டில் தான் வந்து பேரண்ட்ஸ் வந்து இவ்வளவு கேர் எடுத்து குழந்தைங்களை வளர்க்குறாங்க. நீங்கள் வந்து வெளியூர் வெளிநாட்டிலலாம் போய் பழகினது இல்லாதனால உங்களுக்கு தெரியாது. பட் நான் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கிறேன், என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, சைனாவில் இருக்கிறாங்க, தைவானில் இருக்கிறாங்க, கொரியான், இன் மெனி கண்ட்ரீஸில் இருக்கிறாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கேர் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. இந்த ஒரு நாட்டு தான் நீங்களும் நம்மளாம் கொடுத்து வச்சுருக்குறோம். அதனால தான் நம்மளுக்கு இவ்வளோ விதமான அற்புதமான பேரண்ட்ஸ் வந்து நம்ம சமுதாயம் மட்டும் இல்லை பேரண்ட்ஸும் நம்மளுக்கு கிடச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய நான் நேற்றுக்கு ஒரு படம் பார்த்தேன், விஸ்வாசம்னு சொல்லிட்டு, அப்போயே ஒரு 2 weeks முன்னாடியே பார்க்கணும்னு நினச்சேன், பார்க்க முடியல. நேற்றுக்கு நான் ஒய்ஃபு என்ன ரெண்டு பசங்க எல்லாமே குரோன் அப் ஆல்ரெடி ப்ளஸ் டூ ஒருத்தன் படிக்கிறான் அண்டு என்ஜினியரிங் தேர்ட் இயர் படிச்சிட்டான். அவங்க அப்பா வந்து அந்த குழந்தையினுடைய அச்சீவ்மெண்ட், அந்த குழந்தை நினைக்கிறத அச்சீவ் பண்ணுறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை இது கஷ்டப்பட்டு அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணி அந்த குழந்தைக்கு அந்த ஈவெண்ட்டில் பங்கு விடுறதுக்காக போராடணும். பட் இட் இஸ் ட்ரூ, ஒரு படத்தில் நம்ம ஒரு பார்க்குற எல்லாருமே நம்ம கைத்தட்டுறோம், இன்வால்மெண்ட்டோடு இருக்கிறோம். எதுக்காகனா நம்ம வாழ்க்கையில் நம்ம அதை சந்திச்சிருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் நம்ம அப்பா நம்மளுக்கு பண்ணியிருக்கிறாரு, நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணிகிட்ருக்குறோம். குழந்தைகள் நீங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மா அப்படி இருக்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சிருக்கிறீங்க. அதனால தான் நம்ம அதை ஈடுபாடுடன் பார்க்குறோம். அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு நீங்கள் இந்த நாட்டில் இங்கே பிறந்ததுனால தான் உங்களுக்கு கிடச்சிருக்கு. அதனால் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், உங்கள் லைஃப் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது வந்து உங்கள் அப்பா அம்மா தவிர்த்து வேறு யாரும் இருக்க கண்டிப்பாக இருக்கவே முடியாது. அதுக்கடுத்து யார் இருக்குன்னா டீச்சர்ஸ் தான், கண்டிப்பாக இவங்களை தவிர்த்து வேறு யாருமே இருக்காது. அதனால் வந்து தயவு செஞ்சு அவங்க சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் புரியாது, நம்மளுக்கு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், எஸ் பட் இந்த ஃப்யூச்சரில் வந்து எப்படி அவங்க அப்பா அம்மா வந்து உங்களுக்கு சொன்னதனுடைய நன்மைகள் என்னன்றது லேட்டரானதை உங்களுக்கு புரிய வரும். அதனால் தயவு செஞ்சு அப்பா அம்மா சொல்கிறதையும் டீச்சர் சொல்கிறதையும் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எப்படியெல்லாம் வாழ்க்கையில் வாழணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன மாதிரியெல்லாம் லைஃப்பில் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பாசிபிள், கண்டிப்பாக முடியும்ன்ற நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். டைம் இருக்குதா சார்? டைம் நிறைய ஆச்சா? ஓகே, சரி. நான் நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினச்சிட்றேன். நான் வந்து நேற்று எங்கள் கல்லூரியில் ஒரு ஸ்போர்ட்ஸ் டே நடந்தது, ஸ்போர்ட்ஸ் மீட்டு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க, ஒரு 1000 பேர்கிட்ட வந்திருந்தாங்க. கடைசியில் வந்து இதே மாதிரி ஆனுவல் டே மாதிரி ப்ரைஸஸ் வின்னர்ஸ்க்கெலாம் கொடுக்கணும். அதுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுட்டு என்னை கூப்பிட்டாங்க, என்னை பேச சொன்னாங்க. பசங்கள்லாம் அப்படியே டயர்டாக இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து பேசலை, தேங்க்ஸ் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் ப்ரைஸ் கொடுக்காட்ட ஒரே கை தட்டுனாங்க. அதனால் பட் நான் இங்கே அதை மாதிரி போக முடியாது, என்னை நான் மெட்ராஸ்லேருந்து வந்திருக்கிறேன், கண்டிப்பாக ஏதோ ஒரு சில வார்த்தைகள் கண்டிப்பாக பேசி தான் ஆகணும். அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ முன்னெல்லாம் என்ன நினச்சிட்ருப்போம், என்ஜினியரிங் மெடிசன் இந்த ரெண்டு ஃபீல்டு வந்து மிகப்பெரிய வாய்ப்புகளை நம்மளுக்கு கொடுக்கும், நம்ம லைஃப்பில் எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்றத கேஜ் பண்ணுறதை வந்து ஜட்ஜ் பண்ணுறத என்ஜினியராக இருக்கிறாங்க, டாக்டராக இருக்கிறாங்கன்னு. இப்போ அப்படிலாம் கிடையாது, நிறைய ஃபீல்டு இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது என்ஜினியரிங் தவிர்த்து. அதில் வந்து இப்போ மேடம் கூட சொன்னாங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், ஆர்ட்ஸு நெக்ஸ்ட் இயரில் ப்ளஸ் டூவில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ எந்த கோர்ஸ் எடுத்தாலும் என்ன படிக்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக முழு ஈடுபாடுடன் புரிஞ்சிக்கிட்டு நீங்கள் படிக்கணும். எங்கே போகணும், என்னவா ஆகணும் அப்படின்றத கோல்ஸ் செட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம எக்ஸாம்பிள் செட் பண்ணிக்கணும், யாராவது இதுக்கு முன்னாடி அந்த ஃபீல்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கிறாங்களான்னு பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சயின்ஸில் எடுத்திங்கன்னா டெஸ்லா வந்து ஏசி கரண்ட்டு கண்டுபிடிச்சார். பட் அவருக்கு வந்து அவருடைய ஜேர்னி நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்பிலீவபிள். அவர் கஷ்டப்பட்டு ஒரு யூரோப் கண்ட்ரிலேருந்து யூஎஸில் போய் அங்கே வந்து நிறைய துயரங்கள் அனுபவித்து அதுக்கப்புறம் வாய்ப்புகளை அவரே உருவாக்கிக்கிட்டு அது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தார். நான் எதுக்கு இங்கே சொல்ல வர்றேன்னா, ஒவ்வொரு துயரம் அண்டு ஃபார்முலாஸ் எது இருந்தாலும், ஒரு கோட்பாடு எது நம்ம லேர்ன் பண்ணாலும் அதை வந்து டீச்சர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புரிஞ்சிக்காமல், அப்படியே ஒன்று மனப்பாடம் பண்ணாமல், புக்கிலேருந்து மனப்பாடம் பண்ணாமல் அதை புரிஞ்சிக்கிட்டு படிங்க, கொஸ்டின்ஸ் கேளுங்க. நம்ம வந்து ஆர்கியூ பண்ணுவோம், ஒரு ஐடி கார்டு இல்லைன்னா பிடி வாத்தியர் சொன்னார்னா ஏன் போடணும் அப்படின்னு கேட்போம். அது மாதிரி அந்த கேள்வியை வந்து கிளாஸ் ரூமில் டீச்சர்ஸ்கிட்ட கேளுங்க. ஒரு கோட்பாடு சொன்னாங்கன்னா அது புரியலைன்னா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பை எப்படி வந்தது, அதுக்கப்புறம் அந்த பை வர வேண்டிய எதுவுமே நெசசிட்டி, அது இன்வென்ஷன் வந்து மதர் ஆஃப் நெசசிட்டி இஸ் த மதர் ஆஃப் இன்வென்ஷன் சொல்லுவாங்க. தேவைகள் இருந்தால் தான் கண்டுபிடிப்புகள் வரும். அதே மாதிரி தேவைகளும் தேடுதலும் இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கை வந்து நல்ல முறையில் அமையும்.
ஈச் அண்ட் எவ்ரி கான்செப்ட் சொல்லல, அந்த கான்செப்டை தயவு செஞ்சு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க, கேள்வி கேளுங்க, ஸ்டாஃப்கிட்ட கேளுங்க. இல்லைனா நெட்லேயே நம்ம நிறைய க்வெஸ்சன்ஸ்லாம் கேட்டோம்னா யூ வில் கெட் லாட் ஆஃப் ஆன்சர்ஸ். புரிஞ்சிக்கோங்க, தரவை புரிஞ்சிக்கிட்டேன்னா என்ன அட்வான்டேஜஸ்னா, எக்ஸாமில் கிளாஸ்லாம் முடிஞ்சிட்டு யூனிவர்சிட்டி எக்ஸாம்ஸு, ஃபைனல் எக்ஸாம்ஸு, போர்டு எக்ஸாம்ஸ்லாம் நடக்கலை, உங்களுக்கு வந்து மறக்காமல் இருக்கும். நீங்கள் மனப்பாடம் பண்ணிங்கன்னா, எழுதி பார்த்தீங்கன்னா கூட, எக்ஸாம் அன்னைக்கு போய் ப்ரெசென்ட் பண்ணுறப்ப சம்டைம்ஸ் உங்களுக்கு எல்லாமே நிறைய தடவை படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், உங்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்கும், இது எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அங்கே போனேன்னா மறந்துடும். ஆனால் அதை புரிஞ்சு க்வெஸ்சன்ஸ்லாம் கேட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி வந்தது, எதுக்காக அதை கண்டுபிடிச்சாங்க, எப்போ கண்டுபிடிச்சாங்க, யார் கண்டுபிடிச்சாங்க, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கோட்பாடு எப்படி இருந்தது, அதெல்லாம் லேர்ன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து அந்த மார்க் வந்து வாங்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் லைஃப்பில் அந்த கோட்பாடு மேலேயோ அந்த சப்ஜெக்ட் மேலே அந்த டாப்பிக்கில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். அதுதான் உங்களுடைய ஃப்யூச்சர் வந்து உங்கள் வாழ்க்கை நல்ல விதமாக அந்த ஏரியாவில் கொண்டு போகும். லாஸ்ட் இயர் ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி டிஆர்டிஓவில் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய சயின்டிஸ்ட் வந்து எங்கள் கல்லூரிக்கு வந்திருந்தார். அவர் சொன்ன ஒரே ஒரு இதை மட்டும் சொல்லிவிட்டு நான் முடிச்சுக்கிறேன். என்ன சொன்னார்னா, ப்ளஸ் டூ முடித்ததுக்கப்புறம் படிப்பு முடிச்சிட்டோம் நம்மளுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைப்போம். அதுக்கடுத்து என்ஜினியரிங் முடித்த பிறகு ஏதோ படிச்சிருக்கிறோம், ஒரு என்ஜினியரிங்கோ இல்லை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோ, ஒரு டிகிரி முடித்த பிறகு அண்டர் கிராஜுவேட் முடித்த பிறகு ஏதோ நம்மளுக்கு கொஞ்சம் அந்தளவுக்கு ப்ளஸ் டூ முடித்ததுக்கப்புறம் எல்லாமே படித்தாச்சுன்றது இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக தெரியும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மாஸ்டர்ஸ் முடித்ததுக்கப்புறம் எனக்கு இன்னும் வந்து ரொம்ப கம்மியாக தான் தெரியுது, நான் நினச்சது வந்து நான் புரிஞ்சிக்கல, சரியாக படிக்கல அப்படின்னு. அதே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிஹெச்டி முடித்ததுக்கப்புறம் என்ன நினைப்பாங்கன்னா, எனக்கு வந்து தெரிஞ்சது ரொம்ப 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 கம்மி தான். அதுக்கப்புறம் பிஹெச்டிக்கு மேலே போஸ்ட் டாக்டரல் ஃபெல்லோஷிப் ஒன்று இருக்கும், அது பார்த்திங்கன்னா அது முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா எனக்கு ஒன்றுமே தெரியல, இப்போ தான் நான் கற்றுக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, அஸ் வி க்ரோ, நம்ம மேலே படிக்க ஆரம்பிக்க தான் நம்மளுக்கு மெச்சூரிட்டி லெவல் வரும், விஸ்டம் வரும். நம்ம வந்து ஈச் அண்ட் எவ்ரி கோட்பாடுகளையும் நல்லா படிக்க ஆரம்பித்து லேர்ன் பண்ணி புரிய ஆரம்பிப்போம். இப்போ நம்ம ஆரம்பித்ததுக்கு இப்போ படிச்சுட்டு இருக்கிறது வந்து அந்தளவுக்கு இல்லை. ஆனால் நீங்கள் ஒவ்வொன்றிலையும் க்வெஸ்சன் கேட்டு அவங்கக்கிட்ட ஆர்கியூ பண்ணி நல்லா புரிஞ்சுக்கிட்டு படித்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த அளவுக்கு பிஹெச்டிலாம் முடித்ததுக்கப்புறம் நான் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு தவிர்த்துட்டு இப்போயே நீங்கள் அந்தளவுக்கு உங்களுடைய நாலேஜை உயர்த்திக்கலாம். அந்த மாதிரி படிக்கிற மாணவர்கள் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக சாதனையாளர்களாக எல்லாருமே வந்து படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போவாங்க, செட்டில் லைஃப்லேயும் செட்டில் ஆவாங்க. பட் இந்த மாதிரி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக ஒரு பெரிய சயின்டிஸ்டாகவோ, பெரிய என்ஜினியராகவோ, நிர்வாக திறமை உள்ளவராகவோ, இல்லை பொலிட்டிக்கல் லீடராகவோ, பெரிய பெரிய சாதனையாளராக வர்றது இந்த மாதிரி படிக்கிற மாணவர்கள் தான். அந்த ஹேபிட் அகெயின் அண்ட் அகெயின் இன்றைக்கி நான் இந்த ப்ரோக்ராமில் வந்து உங்களை அட்ரஸ் பண்ணுறதுல அட்லீஸ்ட் 1 or 2 ஸ்டூடெண்ட்டாவது புரிஞ்சிக்கிட்டு அந்த சப்ஜெக்டை ஃபண்டமெண்டல் பேசிக் பிரின்சிபல்ஸ், நிறைய பிரச்சனைகள் என்னென்னா பேசிக்கை நம்ம தெரியாதம படிக்கிறது தான். அதனால் அந்த பேசிக் பிரின்சிபலை படிக்க முயற்சி பண்ணுங்கள், கேள்வி கேளுங்க, நிறைய கேள்வி கேளுங்க. டெஃபினட்டாக உங்கள் டீச்சர்ஸுக்கு நாலேஜ் இருக்குது, அவங்க வந்து உங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி கேள்வி கேட்குற ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம நினச்சிப்போம் டீச்சர் திட்டுவாங்க, நோ இட் இஸ் நாட் லைக் தட். இதுனா பிகாஸ் திஸ் இஸ் ஆல்சோ ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் தம் டு லேர்ன், அவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு அந்த கோட்பாடையோ அந்த தியரத்தையோ இல்லை அந்த கான்செப்டையோ புரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக அவங்களும் முயற்சி பண்ணா. பிகாஸ் ஐ ஹவ் சீன் இந்த டீச்சர்ஸ் இங்கே இருக்கிறவங்களாம் ரொம்ப கமிட்மெண்ட்டோடு இருக்கிறாங்க. அதுதான் ஏன்னா பிகாஸ் நான் ஃபஸ்ட்டு வந்த புதுசுலேயே சொன்னேன், வந்த உடனே சொன்னேன் இந்த ஸ்கூலில் வந்து இருக்கிற டீச்சர்ஸ் அந்த அளவுக்கு ஈடுபடணும். பிகாஸ் இங்கே படித்து முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் ஒவ்வொரு வருஷம் குறைஞ்சது 5-6 பேர் வந்து எங்கள் கல்லூரிக்கு வர்றாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக எங்களால் வந்து டிஃப்ரென்ஷியேட், என்னால் ஸ்டூடெண்ட்ஸ் நான் மட்டும் இல்லை எங்கள் ஃபேக்கல்ட்டியுமே வந்து இவங்க வந்து ராஜபாளையத்தில் ரமணா ஸ்கூல்லேருந்து படித்த ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்ல முடியும். ஒரு பள்ளியினுடைய பெருமை என்னென்னா அந்த பள்ளியில் இருக்கிற பில்டிங்கோ இல்லை டீச்சர்ஸோ இல்லை படிக்கிற மாணவர்களோ கிடையாது, படித்து முடிச்சுட்டு ஃபர்தராக மேல் படிப்பு படிக்கலையோ இல்லை லைஃப்லேயோ சாதனையாளர்களாக வர்றவங்களை பொறுத்து தான் அந்த பள்ளியினுடைய குவாலிட்டி டிசைட் பண்ணுவாங்க. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இந்த ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸு அந்த அட்மாஸ்பியர் லேர்னிங்க்கு அவங்க கிரியேட் பண்ணியிருக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து தேவையான அந்த உங்களுடைய கேள்விகளுக்கு தேவையான விடைகளை அடிப்படுறதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களை வந்து லேர்ன் பண்ணுறதுக்கும் ஃப்யூச்சரில் ஒரு சாதனையாளராக வர்றதுக்கும் கண்டிப்பாக கைட் பண்ணுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஸ்கூலில் ஆண்டு விழாவில் வந்து நான் இன்றைக்கி பேசினதை பெருமையாக நினச்சிட்டு உங்களும் நீங்களும்
உங்கள் குழந்தைகள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாம் என்னென்ன சாதனை நினைக்கிறாங்க, சாதனை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அவங்க பண்ணுவாங்க. சில்ட்ரன்ஸ் ஸ்கூல்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்லிக்கிறதுனா, லைஃப்பில் கோல்ஸ் செட் பண்ணுங்கள், ஹேவ் ஆஸ்பிரேஷன்ஸ். இன்றைக்கி இருக்கிறது பத்தாது, இதை விட பெட்டராக லைஃப் வேணும், இன்னும் சாதிக்கணும், நிறைய அந்த சமுதாயத்துக்கு செய்யணும்னு நினைங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். அந்த மாதிரி மாணவர்கள் தான் வந்து வீட்டை மட்டும் இல்லை இந்த நாட்டையும் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துருவாங்க. ஃபார் ஏன்னா பிகாஸ் நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு, ஆயிரம் பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை நம்ம லைஃப்பில் பிரச்சனைக்கு விடை கண்டு சாதிக்கணும்னு நினச்சினா கண்டிப்பாக அந்த சாதனை மூலம் உங்களுடைய லைஃப்பும் பெட்டராக இருக்கும் நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தேங்க்யூ, பெஸ்ட் விஷஸ். Thank you so much, sir, for devoting your precious time and enduring the young peoples with your words of wisdom and experience. ஏறு முன்னேறு திராவிடனே, இன்னலை நீக்குதல் உன் கடனே, விரைந்தேறு வீறு கொண்டேறு விரைந்து முன்னேறு, விழா கண்ட பிள்ளையைப் போல் மகிழ்ந்தேறு என்ற பாரதிதாசனின் வரிகளை மெய்ப்பித்த எம் மாணவர்களுக்கு மணிமகுடம் சூட்டும் நேரம் இது. Here at our Ramana Vidyalaya, we not only value the academics, but also our creative tendencies and cultivate it into something great which stays with you for the lifetime. Now, it is the time we give due recognition to the aptitude and acumen of our brimming students, the future leaders of the society. It's the time for prize distribution ceremony. Now, I kindly invite our coordinator ma'am to announce the prize winners. A warm good evening to Reverend Chairman Sir, respected Chief Guest, admirable advisor, dynamic correspondent ma'am, and all our parents. It's my great pleasure to announce the prize winners. Before I read out, I kindly invite our Chief Guest, Thiru P. Sriram Sir, to give away the prizes. Proficiency winners for the academic year 2017 to 2018. Let me announce the prize winners. S. Pragavi of UKGA, second first place. S. Sanvi of UKGB, N. Saktivela of UKGC, A. Benita Sri of UKGD, R. Nitya Vasanthan of First Standard A, S. Raja Hashini of First Standard B, B. Nakul of First Standard C, E. D. Monisha Sri of First Standard D, K. Vishwarohit of second standard A, G. Subiksha of second standard B, B. Vishwalakshanya of second C, R. Darshini of second C, A. Mukesh of second D, V. Riya Sri of second D. M. Indu of third A, P. Menaka Lakshmi of third B, T. Yuva Hashini of third C, M. Sujit of third D, P. Rishikesh of 4A, M. Sivaganesa of 4B, R. C. Akshaya Darsani of 4C, R. Harish Raghavendra of 4D,
A, Kavya are 5A. B, Rakshaya are 5C. R, Rishikesh are 5D. K, Vishnuvardhani are 6A. M, Bala Abhishek of 6A. R, Ritika of 6B. B, Neha of 6C. B, Ram Kishore of 6D. R, Sweta of 7A. K, Soumya of 7B. V, Kadal Arasi of 7C. S, R, Sri Sivanes of 7D. S, Lok Aditya of 7D. J, Saranya of 8A. S, K, M, Veera Lakshmi of 8B. G, Janaharunsa of 8C. L, Bhuvaneshwari of 8D. R, V, Aarti of 9A. S, Tejasri of 9B. B, Vishal of 9C. K, Selva Girtana of 9D. The next state level winners in Abacus. V, Riya Sri of 3A. G, Menaga Lakshmi of 4C. M, Priyadarshini of 4C. R, Tangabharathi of 5D. A, Navya of 5C. R, Satish Balaji of 6C. P, Shubhesh of 7B. R, Ritika Shivani of 7C. A, Dandatam 8C. G, Sri Balaprasad of 8C. M, Vishnu Shankar of 9A. M, Krishna Shankar of 7C. And next national level winners in Apagas. S, Karishma of 2B. M, Arun Sri Marimutta of 5D. S, Deeksha of 5A. N, Srija of 5B. S, S, Gokul of 6C. S, Akshaya of 6B. S, U, Srikant of 7A. AS Tejasya of 8C. R, Niranjan of 8C. S, Sri Charu Kumar of 9A. N, Siam Srinivas of 9A.
Thank you, sir. Thank you. We organized food carnival for our KG parents held at our school in the month of October. Almost all, most of our parents were participated. Among them, some have thrown the prizes. It's time to honor them. I invite our dynamic correspondent ma'am to give away the prizes. Mrs. S. Vigneshwari, parent of S. Satyasilan of UKGC, S. Kavya of LKGB. Mrs. M. Leela Bhakya Lakshmi, parent of M. Aswin, UKGC. Second prize goes to Mrs. K. Muthuselvi, parent of K. Vigneshwar, UKGA. R. Abhinaya, parent of R. Daksha, LKGA. Third place goes to Mrs. P. Tangameena, parent of Sahita Prasad and Samantha Prasad. On behalf of I request her class teacher to get the prize. And Mrs. P. Vahita Banu, parent of B. Muhit Dean Aras. And the consolation prizes, Mrs. A. Vaira Jyoti, parent of A. Mitran UKGA for healthy Bida. Mrs. S. Anbulakshmi, parent of S. Ashwin Kumar, UKGB for beetroot pickle. Thank you, ma'am. Now, I request our chairman, sir, to distribute the prizes for state level participants and winners. State level winner in Silambam, A. Biju of 3rd D, won the bronze medal. A. Biju of 3rd D. And state level winner in yoga, M. Sastika of 2nd C, got the first place. And state level participants for lawn tennis, P. Lavanya of 11th standard in the category of under 19 girls. R. Vijaya Amrita of 9th standard under 17 girls. R. Srinidhi of 9th standard under 17 girls. For squash, S. P. Sindhuja of 11th standard in the category of under 19 girls. M. Pooja Sri of 9th standard under 17 girls. G. Pratiksha of 9th standard under 17 girls. R. Bhairavi of 8th standard under 14 girls. S. K. Tanushri of 7th standard under 14 girls. A. Akash of 9th standard under 17 boys. S. U. Srikanth of 7th standard under 14 boys. T. Mithun Raj of 8th standard under 14 boys. And fencing, S. S. Gokul of 6th standard in the category of under 14 boys. M. S. Harish of 9th standard under 17 boys. V. Manikandan of 12th standard under 19 boys. M. Mugilarasu of 11th standard under 19 boys. Foil individual, P. Surjit of 8th standard in the category of under 14 boys. V. Sandeep Kumar of 12th standard under 19 boys. IPI individual, J. Kritika Lakshmi of 12th standard under 17 girls. V. Sumitra of 9th standard under 17 girls. M. Vinodani of 11th standard under 19 girls. I request his brother to get the prize. A. Akash. And Sabre, I request the audience to cheer up our participants and the winners. And Sabre, Akshita Sri of 8th standard in the category of under 17 girls.
be in Pooja Sree of 9th standard under 17 girls. And foil K. Sumitra of 11th standard under 17 girls. G. Gokul Priya of 11th standard under 17 girls. In Taekwondo, R. Sri Aburwa of 12th standard under 19 girls. The state level winners for the extramural games in Silambam, C. Gashavathini of 11th standard in the category of under 19 girls grabbed the bronze medal. In Taekwondo, A. Sivabalan of 9th standard in the category of under 17 boys grabbed the silver medal. V. Hamsavardhani of 11th standard under 19 girls grabbed silver medal. In fencing, P. J. Pavana of 8th standard in the category of under 14 girls grabbed bronze. R. Srinidhi of 9th standard under 14 girls grabbed bronze. And for sabre, M. Kavita Sri of 11th standard in the category of under 17 girls grabbed the bronze medal. Thank you, sir. Thank you, sir. Now I invite our chief guest and our advisor, sir, to give away the prize. It's our proud moment to announce state level winner for Taekwondo. Yes, Abhimanyu K7 of 11th standard. He posted third place. Participator Taekwondo level championship 2018. And our national level winner, A.K. Venkat. He grabbed second place in yoga competition. And A.K. Venkat of 10th standard selected in Indian yoga team for participating in the first Asian yoga championship to be held at Singapore. He represents as an Indian player in Asian yoga championship all over the world. Thank you, sir. Congratulations to all the winners. துணை துணை நன்றி செய்யினும் பனை துணையா கொள்வர் பயன் தெரிவார். சரியாக சொல்வது என்றால் திணை அளவாக மிக சிறிய உதவியே செய்ய பெற்றிருந்தாலும் உதவியின் பயனை நன்கு அறிந்தவர் அதை பனை அளவு மிக பெரியதாக கருதுவார். இது செய் நன்றி அறிதல் என்னும் வள்ளுவன் வாக்கு. பனை துணையா கொள்வர் பயன் தெரிவார் என்பதை உணர்ந்த என் மாணவி தி ஸ்ரீ ஜெயலட்சுமியை நன்றி நவில வருமாறு அழைக்கிறோம். Now I would like to call T. Sri Jayalakshmi of 12th standard to propose vote of thanks. Distinguished chief guest, eminent chairman sir, esteemed correspondent ma'am, honorable school advisor sir, learned principal ma'am, beloved teachers, parents, and my dear student friends, good evening to all. I deem it a rare privilege and a unique pleasure to mount on the stage to propose a hearty vote of thanks for this evergreen memorable occasion. First of all, I extend my profound thanks to our esteemed chief guest who has added grace and elegance by his august presence today, and I am sure that we will gain impetus from his inspiring speech to reach the lofty ideals in our life. On behalf of everyone present here, I would like to extend our heartfelt thanks to our honorable chairman sir for his noble gesture towards the sublime course of education. Next, I am deeply indebted to thank our respected correspondent ma'am for her constant support and continued patronage in providing all sorts of amenities to us. I express my sincere thanks to our learned school advisor sir for his wise counsel and guidance in all our endeavors. I extend my sincere gratitude to our beloved principal ma'am for her untiring and selfless efforts towards excellence in all spheres of school activities throughout the year. I also thank the principal, advisor, and staff of our sister concern, Sri Ramana Academy, for their courtesy in gracing this occasion. My special thanks go to our beloved teachers who serve with zeal and vigor in achieving excellence in both co-curricular and extracurricular activities. I take this opportunity to thank the special invitees and parents for having graced this wonderful occasion by their august presence.
Last but not least, I thank my student friends for their excellent cooperation in conducting this grand event in an impressive manner. Once again, I thank one and all. Thank you. Nandri Shri Jayalakshmi. Everyone is eagerly waiting for the commencement of the cultural programs. But before, there will be formal information. In the school, plus two, because I wanted to pay my gratitude to the school. In the varsham plus two eludhra maanavargal, yaaradhu oru maanavargalukku in the school nirvagam principal recommend pannaangana, 4 years I would like to extend scholarship at our institute, engineering college. And also, அந்த 4 வருஷம் மட்டும் கிடையாது, படித்து முடித்ததுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட் வந்து டிகிரி மட்டும் கொடுக்காம நல்ல வேலைக்கும் என்ஷூர் பண்ணுறது என்னுடைய கடமை. தேங்க்யூ. தேங்க்யூ சார். We give our wholehearted thanks to you.